பட்டையை கலப்புன மலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் 1, உங்களுக்கு தெரியுமா மலைக்கும் ஸ்மெல் இருக்கு. அந்த ஸ்மெல் பேர் தான் பெட்ரீச்சர். இது ஆஸ்திரேலியன் சயின்டிஸ்ட் 1964 கண்டுபிடிச்சாங்க. நம்பர் 2, உங்களுக்கு தெரியுமா ரெயின் 3 வகையா இருக்கு. கன்வென்ஷனல் ரெயின்ஃபால், ரிலீஃப் ரெயின்ஃபால் அண்ட் சைக்ளோனிக் ஆர் ஃப்ராண்டல் ரெயின்ஃபால். நம்பர் 3, கேரளாவில் ஒரு மழை பெஞ்சிருக்கு. அதுவும் 2001 ஜூலை 25 அப்போ பெஞ்சிருக்கு. இதில் மெயின் பாயிண்ட் என்னன்னா இது ரெட் கலரில் பெஞ்சிருக்கு. நம்பர் 4, என்னதான் நம்ம மழை பெஞ்சாலும் அது கீழே தண்ணியாக இருந்தாலும் ஆனால் அது மேலே ஸ்கைலேருந்து வரப்ப ஒரு சில செகண்டுக்கு அது ஸ்னோவாக தான் இருக்குது. நம்பர் 5, உங்களுக்கு தெரியுமா ரெயின் டாக்ஸ் ரொம்ப லேசியாகுது. நம்பர் 6, இந்த மழை நம்மளோட மனுஷங்களோட மூடை என்ன ஆகும்னு உங்களுக்கு சில பேருக்கு டவுட் இருக்கு. அது ஆங்க்ரி, சேட், unhappy, not feeling well and sad இருக்கிற மூமெண்ட்ஸில் எக்ஸெட்ரா இருக்கு. நம்பர் 7, ஆனால் இதெல்லாமே தாண்டி ஒரு பர்சனுக்கு மழையை பிடிச்சிருக்குன்னா அவங்கள ஃபுல்லியோஃபைல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மக்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட லைக்லி ஃபேக்ட்ஸோட மீட் பண்ணுறோம். ஸோ பாய்.